ஒரு ஊர்ல ஒரு டெய்லர் இருந்தாராம். அந்த டெய்லர் வந்து துணிய தச்சுட்டு இருக்கும்போது, அவங்க பையன் வந்து கூடவே உட்காந்து பார்த்துட்டு இருந்தானாம். அப்ப அந்த டெய்லர் வந்து ஒரு சிசர எடுத்து துணிய வெட்டிட்டு, அவர் கால் அடியில வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஊசி எடுத்து துணிய தச்சுட்டு, அவரு தலைக்கு மேல இருந்த ஒரு ஹேட்ல குத்தி வச்சாராம். இத பார்த்துட்டு இருந்த அந்த பையன், "அப்பா, சிசர் வந்து ஊசியோட விலை ஜாஸ்தி தானப்பா. நீங்க இவ்ளோ அசால்ட்டா காலுக்கு அடியில போட்டு வச்சிருக்கீங்க. அதே மாரி அந்த ஊசிய வந்து நீங்க பத்திரப்படுத்தி மேல ஹேட்ல குத்தி வச்சிருக்கீங்க. ஏன்பா?" அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், "ஆமா, சிசர் வந்து ஊசியோட விலை ஜாஸ்தி தான். ஆனா சிசர எதுக்கு பயன்படுது? ஒரு விஷயத்த வெட்டுறதுக்கு பயன்படுது. அதாவது பிரிக்கிறதுக்கு பயன்படுது. அதுவே ஒரு ஊசின்றது ஒரு விஷயத்த சேர்க்கறதுக்கு பயன்படுது. அதனால ஒருத்தரோட மதிப்புன்றது அவங்களோட செயல்பாட்டுல தான் இருக்கு தவிர, அவங்களோட உருவத்த வச்சு இல்ல" அப்படின்னாராம். கரெக்ட் தானே?